இந்த இடங்கள் முழுவதும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். මේ ස්ථානයේ මුළුමන ඔබගේ හස්තයට බාර කරමු. இந்த வசனத்தை கேட்ட யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். පියාණනි මේ වචන ඇසුවා සෑම කෙනෙකු ඔබගේ හස්තයට බාර කරමි. ஒவ்வொரு இருதயங்களை திடப்படுத்துவீராக. සෑම අදවතක්ම ස්ථිර කළ මැනව. இந்த வசனங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஜீவனாக வெளிப்படட்டும். ස්වාමීනි ඇසුවා වචන උන්ගේ ජීවිතයට ජීවනයක් වඩපත් වේවා. ஒருவேளை யார் வியாதிகளோடு வேதனைகளோடு மரண படுக்கையோடு தேவைகளோடு இருக்கிறார்களோ පියාණනි මේ මොහොතේ කවුරු දුක වේදනාවෙන් පියාණනි මරණ වේදනාවෙන් අවශ්‍යතාවය නැතිව සිටිනවාද? இந்த கல்வாரி ரத்தத்தின் வல்லமை මේ කල්වාරි කුරුසේ වාසගේ ලේවල බලය வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டு பண்ணட்டும். ඔබගේ ජීවිතයේ නිදහසක් ඇති කරගන්න. விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழி இயேசு மாத்திரமே. ඒ නිදහස ලබා ගන්නට තිබෙන එකම මාර්ගය යේසුස් වහන්සේ පමණයි. தயவு செய்து உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். ඔබ කරුණා කරලා ඔබගේ සිත දැඩි කරගන්නට එපා. அவருடைய அன்பை அறிந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளே. උන්වහන්සේගේ ප්‍රේමය දැනගන්න ප්‍රයත්න குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ඔබගේ පෞල ආශිර්වාද ලබාවි. சாபங்கள் மறையும். ඔබගේ පෞලේ සාපය නිවත් වේවිනියා. இந்த நாட்கள்ல மனுஷர்கள் அநேக அடிமைத்தனத்துல අද මේ කාලවලදී මනුෂ්‍ය බොහොම ආකාරයේ වාකමයන් තුල அவங்க புரிந்து கொள்ளாத பலவித சாபங்களுக்குள்ள ஜீவிக்கிறாங்க. ඔවුන්ට තේරුම් ගන්නට බැරි ආකාරයේ සාපයන් තුල බෝධන ජීවත් වෙනවා. தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக ஏதோ முக்கியமான தவறான காரியங்களை செய்யறாங்க. තමන්ගේ ජීවිතයේ වර්ධනය දියුණුව උදෙසා ආකාරයේ වැරදි මාර්ගවල ගමන් කරනවා. தன் குடும்பத்துக்குள்ள ஒரு முன்னேற்றங்கள் வரணும், நாங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி பலவித தவறான காரியங்கள் ஈடுபடுறாங்க. අප හොඳ සපදායක ජීවිතයක් මේ පොළවේ ජීවත් වෙන්න ඕනේ කියලා වැරදි මාර්ගයන් තුල බෝධනාද ජීවත් වෙනවා. ஆனால் இயேசு கிறிஸ்து නමුත් යේසුස් වහන්සේ நாங்க நல்லா ஜீவிக்கிறதுக்காக வேண்டி அவர் பூமிக்கு வந்தாரு. අප මේ පොළවේ සතුටින් සමාදන් ජීවත් වෙන්න ඕනේ කියලා මේ පොළවට පැමිණියා. உங்களுக்காக எனக்காக சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தின ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ඔබ මා උදෙසා කුරුසේදී තමන්ගේ ජීවිතය පුදකලා මරණපත් වුණා එකම දෙවියන් වහන්සේය. ஆனா இயேசு கிறிஸ்துவ நாங்க சுமக்கல்ல, නමුත් උන්වහන්සේව අපි ඒ ඉස්ලිවේ නෑ. அவரே எங்களை சுமந்திருக்கிறாரு. උන්වහන්සේව අප උසුලාත් කියලා තිබෙනවා. அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, උන්වහන්සේ විශ්වාස කරන අයට, அவரை அறிந்து கொள்ளுகிறவர்களுக்கு උන්වහන්සේ දැනගන්නා අයට அவருடைய சிலுவையின் ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு உரிதாகும். උන්වහන්සේගේ කුරුසේ ලැබුණා ඒ නිදාස ආශිර්වාදය උන්ට අයිති වෙවි. இந்த இடத்துல இருக்க அநேகர் මේ ස්ථානසිනා බොහෝ දෙනෙකු ஒரு குழப்பத்தோட சமாதானம் இல்லாம இருந்து கொண்டிருக்கீங்க. ඒ සමාදානයක් නැතිව ඔබගේ ජීවිතයේ බොහෝ ආකාරයේ ව්‍යාකුලතාවයකින්ම ජීවත් වෙනවා. வீட்டுல நீங்க வெறுமனே உட்கார்ந்து இருந்தாலும், ඔබ නිවසේ ඉඳගෙන සිටියා ஆனாலும் உங்க சிந்தனையிலும் உங்க சமாதானம் இல்லாத, உங்க மனுஷத்துல சமாதானம் இல்லாம நீங்க ஜீவித்து கொண்டிருக்கீங்க. ඔබගේ කල්පනාවේද ඒ වගේම ඔබගේ සිතේද ඔබ සමාදානය අයිබෝ කෙනෙක් වෙන ජීවත් වෙනවා. இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார் ஐயா. යේසුස් ඔබට ප්‍රේම කරනවා මාත්මයා. சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. සහෝදර සහෝදරිය යේසුස් ඔබට ප්‍රේම කරනවා. உங்க வாழ்க்கை மாறணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. ඔබගේ ජීවිතය වෙනස් වෙන්නට ඕනේ කියලා ස්වාමීන් වහන්සේ බලාපොරොත්තු වෙනවා. அவரால எல்லாமே கூடும். උන්වහන්සේට සියල්ලක් හැකි. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ඔබ සත්‍යතාව දැනගන්නේ සත්‍යතාව ඔබ නිදහස් කරાવી. இயேசு கிறிஸ்து அறிகிற நேரம் යේසුස් වහන්සේ ඔබ දැන ගන්නා මොහොතේ உங்க வாழ்க்கை மாறுகிறதை நீங்க பார்க்க முடியும். ඔබගේ ජීවිතය වෙනස් වෙනවා ඔබ දකින්නට පුළුවන්. உங்க குடும்பத்தின் சூழ்நிலை மாறும். ඔබගේ පෞල් ජීවිතයේ වාතාවරණය වෙනස් වෙයි. ஒரு மனுஷனுடைய, ஒரு குடும்பத்துடைய மதம் மாறுறது நிமித்தம் அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வராது. එක් මිනිසෙකුගේ ජීවිතය ආගමක් වෙනස් කරන නිසා ඔහුගේ ජීවිතයේ සැබෑ නිදහස ලැබෙන්නේ නැහැ. மதம் மாற்றுறது நிமித்தம் ஒரு நன்மை வராது. ආගමක් වෙනස් කරන නිසා කිසිදු යහපතක් ලැබෙන්නේ නැහැ. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்பொழுது பாவங்கள் மன்னிக்கப்படுதோ, මිනිසෙකුගේ ජීවිතයේ කවදාද ඔහුගේ පාපය කමාක් වෙනවද? அவங்க வாழ்க்கையில இருக்க சாபங்கள் எப்ப இல்லாமல் போகுதோ, ඔහුගේ ජීවිතයේ කවදා සාපේ ඉවත් වෙනවද? எப்ப அவங்க வாழ்க்கையில இருக்க பாவ சுபாவங்கள் இல்லாமல் போகுதோ, කවදාද ඔහුගේ ජීවිතයේ පාපයේ ස්වභාවය ඔහුගේ ඉවත් වෙනවද? இங்க இருக்க அநேகர் பலவிதமான பாவ சுபாவத்தில் இருக்கீங்க. ඔබ මේ සිටින බෝධිනකෝ පාපයේ ඒ තුල ඔබ ජීවත් වෙනවා. அநேக வாலிபர் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. ඔබ තරුණයන්ට මේ ශබ්දය ඇසෙනවා. ஆனாலும் நீங்க அறியாத பலவித பாவ அடிமைத்தனத்துல நீங்க ஜீவித்துக் கொண்டு இருக்கீங்க. ඔබ බෝධනා පාපයේ වාල්කම තුල ජීවත් වෙමින් සිටිනවා. பல பெரியவங்களும் கேட்டுக்கொண்டு
இருக்கீங்க වැඩිහිටි අයත් ඔබ අසුමින් සිටිනවා பலர் பலவித போதை வஸ்து அடிமைத்தனத்தினால இருக்கீங்க බෝධන ඔබගේ බේබදුකම තුළ ඇබ්බැහි වෙලා ජීවත් වෙනවා பலவித பாவ பழக்கத்துக்குள்ள அடிமையாகி கொண்டு இருக்கீங்க ඕ පාපේ ඇබ්බැහිකම් තුළ ඔබ වාල්ව සිටිනවා நீங்க நல்லா பாருங்க இந்த பாவத்துல இந்த பழக்க வழக்கத்துல இருக்கிறது நிமித்தமே உங்க சமாதான குறைச்சல் உங்களுக்கு இருக்குது බලන්න මේ පාපේ ඇබ්බැහිකම් ඔබ තුළ තිබෙන නිසා තමයි ඔබගේ ජීවිතයේ සැබෑ සමාදානය නැතිව තිබෙන්නේ ஆனா இதுல இருந்து நீங்க விடுதலை பெற நினைத்தாலும் உங்களால முடியாது නමුත් ඔබට මේ නිදහස ලබා ගන්න උත්සාහ කළාත් ඔබට නොහැකිව තිබෙනවා நீங்க இருக்கிற பழக்கத்துக்கு ஒரு சுபாவம் ஒரு வல்லமை உண்டு ඔබ තිබෙනා වූ ඒ ඇබ්බැහිකමට ඒ වාල්කමට එක් බලයක් තිබෙනවා ஒரு பாவத்துக்கு ஒரு வல்லமை உண்டு පාපෙට බලයක් තිබෙනවා இது பாவம் நீங்க நினைக்கிறீங்க ඔබ මොකක්ද පාපයයි කියලා සිතන්නේ போதை வஸ்து பாவிக்கிறது ஒரு பாவம் බේබදුක භද්‍රව්‍ය භාවිතා කිරීම පාපයක් தவறான படங்கள் சினிமாக்களை பார்க்கிறது ஒரு பாவம் ඒ වැරදි ඒ චිත්‍රපට බැලීම පාපයක් தவறான உறவு முறைகள் வைத்திருக்கிறது பாவம் වැරදි සම්බන්ධතා පවත්වීම ඒ පාපයක් வாலிப சகோதரனே சகோதரனே தாய் தகப்பனை கீழ்ப்படியாதது ஒரு பாவமே තරුණ සහෝදර සහෝදරිය ඔබගේ දෙමාපියන්ට ඔබ අකීකරුවන්ට කීකරු නොවි සිටීමත් පාපයක් நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா ඔබ යේසුස් ගැන සින්නවාද உங்களுக்கு போன்ல அந்த காரியத்தை பார்க்காம எப்பயாவது நீங்க இருந்திருக்கீங்களா ඔබගේ ඒ දුරකථනයෙන් ඔබ ඒ වැරදි දේ නොබලාව කවදාරි සිටලා ඉඳලා තිබෙනවාද ஆனால் சகோதரனே கேள் නමුත් සහෝදරය අසන්න இந்த பாவம் உன்னை ஒரு நாள் நிம்மதியா இருக்க விடாது මේ පාපේ කවදාවත් ඔබව සැනසීමෙන් තබන්නේ இந்த නැහැ பாவ பழக்கம் உனக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் உன் வாழ்க்கை நிம்மதியோ முன்னேற்றமோ சந்தோஷமோ வராது මේ පාපේ ඒ පුරුදුකම ඔබගේ ජීවිතයේ තිබෙන තේක ඔබට සැනසීම හෝ සමාදානය ඔබගේ ජීවිතයේ දියුණුවක් ඔබට ලැබෙන්නේ නැහැ நீங்க நேரத்தை காலத்தை அனாவசியமாக வீணாக்கி கொண்டிருக்கீங்க ඔබ අනවශ්‍ය ලෙස ඔබගේ කාලය ඔබ වැය කරමින් සිටිනවා உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்கு ஏற்ற விதமா உங்க வாழ்க்கையை மாற்றுங்க ඔබගේ ජීවිතයේ දියුණුවට සුදුසු ලෙස ඔබගේ ජීවිතය වෙනස් කරගන්න இழக்கிற நேரத்தை காலத்தை திரும்ப ஒருபோதும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது ඔබ අයිති කරගන්නා කාලය වේලාව කවදාවත් නැවත ලබා ගන්නට බෑ இனி வருகிற நாட்களையாவது நேரத்தையாவது பிரயோஜனத்துக்கு படுத்திக் கொள்ளுங்க මින්මත් එන්නා කාලවලදී ඔබගේ කාලය ඔබ ප්‍රයෝජනයට ගන්න இயேசு கிறிஸ்து ஒருவரே மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் යේසු ක්‍රිස්තුස් වහන්සේ පමණක්ම මනුෂ්‍යගේ පාපය කමා කරන්නට இந்த පුළුවන් உலகத்துல எந்த ஒரு பாவத்தை மன்னிக்க ரத்தம் சிந்தப்பட வேண்டும் මේ ලෝකයේ තිබෙන ඕනම පාපයක් කමා කරලා මන්ට ලේ වැකිරීම අවශ්‍යයි ஆனாலும் மனுஷனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு නමුත් මනුෂ්‍යගේ පාපය කමා කරන්නට எந்த ஒரு பரிகாரமோ எந்த ஒரு மிருகத்தின் ரத்தமோ அதுக்கு ஈடாகாது කිසිදු ආකාරයෝ ප්‍රතිකර්මයක් හෝ යාගයක් හෝ කිසිදු මුර්ගයෙකුගේ ලේයක් හෝ ඊට සමාන වන්නේ නැහැ எந்த ஒரு நேர்த்தி கடனும் அதற்கு நீங்காது කිසිදු ආකාරයේ භාරයක් හෝ ඊට සමාන වෙන්න බෑ ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் නමුත් යේසුස් වහන්සේගේ ලේ சகல பாவங்களும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும் සියලුම පාපයන් ඔබගෙන් පවිත්‍ර කොට ඔබව සුදුසෙක් බවට පත් කරાવી இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தது යේසුස් වහන්සේ මේ පොළොවට පැමිණියේ உங்களை என்னை பாவத்திலே சாபத்திலிருந்து மீட்டெடுக்கவே அவர் வந்தாரு ඔබවත් මාව පාපයෙන් ගලවන්නටත් ඔබව පාපයෙන් මුදවන්නටත් මේ පොළොවට පැමිණියා அவர் ஏதோ வெறுமையா வந்து ரத்தம் சிந்தி போகல උන්වහන්සේ නිකමට පැමිණ ලේ වගුරා ගියේ இந்த නෑ பூமியில இருக்க எல்லா மனுஷர்களுக்காக அந்த ஒரே பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கு මේ ලෝකේ සෑම පෞකාර මිනිසෙකු ඔබ මාව දෙසා උන්වහන්සේගේ ශුද්ධ ලේ වගුරා තිබෙනවා நீங்க அறிகிற நேரம் இதை நம்புகிற நேரம் உங்க வாழ்க்கை மாறும் මේ දැනගන්නා මොහොතේදී මේ සත්‍යතාව ඔබ වටා ගන්නා මොහොතේදී ඔබගේ ජීවිතයේ නිදහස් වේවි உங்க இருதயத்துல கொஞ்சம் இடம் கொடுங்க ඔබගේ අතවත ඉඩ දෙන්න உங்க சூழ்நிலைகள் மாறணும் ඔබගේ වාතාවරණය වෙනස් உங்க වෙන්න வாழ்க்கை முறை மாறணும் ඔබගේ ජීවිතයේ රටාව වෙනස් நீங்க වෙන්න இருக்கிற நிலைமை மாறணும் ඔබගේ තත්ත්වය වෙනස් වෙන්න ඕන இயேசுவால உங்க வாழ்க்கை மாறும் යේසුස් වහන්සේ තුලින් ඔබගේ ජීවිතය වෙනස් වෙයි வேறொரு வழியே இல்ல වෙන කිසිදු මාර්ගයක් அவரே නැහැ வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறாரு උන්වහන්සේම මාර්ගය සත්‍යතාවය ජීවනය තැනෙන සිටිනවා வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே දේශවි බරසුලන්නනි நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் ඔබ සියලු දෙනා මා වෙතට එන්න நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் මා ඔබට සැනසීම දෙන්නෙමි அப்படி சொன்ன ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே එලෙස කැවසු
කිව්වේ යේසුස් වහන්සේමයි. பாவ சுபாவங்களை சுமந்து கொண்டிருக்க பாவங்களை கவலைகளை சமாதானம் இல்லாம உங்க மனசுல உங்க சரீரத்தை சுமந்து கொண்டிருக்க இந்த காரியங்கள் ඔබගේ ජීවිතයේ දුක වේදනාවන් මේ සියල්ලක්ම අදවතේ උසුලමින් සිටින මේ හැම කාරණාවක්ම இயேசுவால மாற்றக்கூடும் ஐயா. යේසුස් වහන්සේ නිදහස දෙන්නට පුළුවන්. சகோதரனே சகோதரி இயேசுவால உன் வாழ்க்கை மாறும். සහෝදර සහෝදරිය ඔබගේ ජීවිතයේ යේසුස් වහන්සේ තුලින් වෙනස් වෙයි. நீங்க மதம் மாற வேண்டியது எந்த ஒரு கட்டாயமும் இல்ல. ඔබ ආගම වෙනස් කර ගන්න ඕනේ කියන කිසිදු අවශ්‍යතාවයක් නැහැ. ஆனா உங்க இருதயத்துல இயேசுக்கு இடம் கொடுங்க. නමුත් ඔබගේ අදවතේ යේසුස් වහන්සේ ඉඩ දෙන්න. இயேசுக்கு உங்க இருதயத்துல இடம் கொடுங்க. යේසුස් වහන්සේ ඔබගේ අදවතේ ඉඩ දෙන්න. நீங்க அவருக்காக செய்ய வேண்டிய எதுவும் ஒன்றே இல்ல. උන්වහන්සේ දෙසෝ ඔබ කරන්ට යුතු කිසිවක් නැහැ. உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டாரு. ඔබ දෙසෝ උන්වහන්සේ සියල්ලක්ම කුරුසේ උන්වහන්සේ ඒ සියල්ලක් ඔසවා ගත්තා. இந்த சகோதரனை நீ நம்பணும். මේ සහෝදරයා ඔබ විශ්වාස කරන්න ඕන. வேதம் என்பது சத்தியம். ඒ දේව වචනේ කියන්නේ සත්‍යතාවයයි. பைபிள் புத்தகம் சொல்றப்படுற அந்த காரியம் எந்த சமூலமும் சத்தியம். ඒ බයිබලේ කියනවා ඒ තිබෙන හැම දෙයක්ම සත්‍යතාවයයි. உன் வாழ்க்கை இயேசுக்கு கொடுங்க. ඔබගේ ජීවිතයේ යේසුස් වහන්සේට දෙන්න. உங்க இருதயத்தை இயேசுக்கு கொடுங்க. ඔබගේ අදවතෙන් යේසුස් වහන්සේට දෙන්න. அப்பா நீங்க வரும் பொழுது யாருக்கும் நான் உங்களை பத்தி கேள்விப்படலன்னு சொல்ல முடியாது. යේසුස් ඔබගේ පැමිණීමේදී මා ඔබ ගැන දන්නේ නැතේ කියලා කාටවත්ම පවසන්න බෑ. தகப்பனே இந்த கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் இந்த பிரதேசத்துல இருக்கிற ஜனங்கள் தங்களுடைய இருதயத்துக்குள்ள பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. පියාණන් මේ ඇසුවා සෑම වචනයක්ම මේ පලාතේ සිටින සෑම සෙනගක්ම තමාගේ අදවතින් ඒ පිළිගන්න උපකාර කරන්න. அப்பா இதை கேட்டு யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ පියාණන් මේ අසා කවුරු විශ්වාස කරනවාද அப்படி விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். පියාණන් විශ්වාස කරන හැම දෙනෙකුම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් නිදහස ලබා ගන්න ඕන කියලා යාඥා කරන්නෙමුව. அப்பா இந்த எல்லையை ஒப்புக்கொடுக்கிறோம் தகப்பனே. ස්වාමිනේ මේ සීමාව බාර කරන්නෙමුව. அப்பா வேதனையோட கண்ணீரோட துக்கத்தோட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ පියාණන් දුක වේදනාවෙන් කඳුලින් කවුරුව සිටිනවාද பிள்ளைகளை குறித்த கவலை அப்பா குடும்பத்துல தலைவன் சரியில்லாம குடிக்கும் போதைகளுக்கு அடிமையாக்கப்பட்ட நிலையில இருக்கிற அநேக குடும்பங்கள் පියාණනේ තමන්ගේ දරුවන්ගේ ජීවිතයේ ඒ තිබෙනා ඒ සියලු ප්‍රශ්න වගේම සාපුරුෂ බේබදකවට වාල් නිසා ඇති වුණා ප්‍රශ්න පෞල් ජීවිතයේ තිබෙනා ඒ වේදනා දුක මේ සියල්ලෙන්ම அப்பா உங்க வார்த்தையை கேட்கிற அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் விடுதலையை உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். පියාණනේ ඔබගේ වචනේ අසන්න සෑම පෞලකටම ඒ නිදහස ලබා දෙන්න ආඥා කරන්නෙමුව. அப்பா இங்க இருக்க அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். ස්වාමිනේ මේ සෙනගගේ ජීවිතයේ වෙනසක් ඇති වෙන ලෙස ආඥා කරන්නෙමුව. அப்பா இங்க இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில இருக்க பில்லி சூனிய மாந்திர செய்வன கட்டுகள்ல இருந்து விடுதலையாகும்படியாய் ஜெபிக்கிறோம்.